এতিয়া আমি গৈ আছোঁ বহুত গৰম বহুত গৰম গৰমৰ কাৰণে ঠাণ্ডা খাব আহিছোঁ ঠাণ্ডা খাই আপোনালোকৰ কাৰণে এতিয়া মোৰ লগত মোৰ দাদা আছে ஹலோ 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 காவடிகள் வரிசை வரிசையாக 10 கோடி மக்கள் அனைவரும் தயவு செய்து காவடியில் ஓரமாக நின்று காவடியில் வந்துட்டு இருக்கப்போல் இந்த புக்கில் நிக்காதீங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க நல்ல தடவை சொல்றாப்ல ஓரமா நில்லுங்க ஓரமா நின்று காவடி கருவி வேண்டும் ஓரமா இல்லைங்கம்மா ஓரமா நின்று காவடி கேள்வி வேண்டும் தயவு விசேஷம் சேரும் তামিলনাডুৰ ফেষ্টিভেল হয় ফেষ্টিভেল মনাইছে বহুত ডাঙৰ ফেষ্টিভেল আৰু গণেশ এই গণেশৰ ভাই দাদাৰ মানে হেৰি কি পূজা